ரஷ்யாவின் தெற்கு பகுதியில் அமைந்திருக்கும் இயஸ்க் நகரில் ரஷ்ய போர் விமானம் ஒன்று மோதி பெரும் விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 6 பேர் உயிரிழந்தும் மற்றும் 6 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் மேலும் 19 பேர் காயமடைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இயஸ்க் உக்ரைன் நாட்டுக்கு அருகிலுள்ள ரஷ்ய நகரம் என கூறப்படுகிறது. விபத்தை ஏற்படுத்திய போர் விமானத்தின் விமானிகள் விபத்துக்கு முன்னரே வெளியேறிவிட்டதாகவும் விபத்துக்கு உள்ளானது சுகோய் 34 ரக சூப்பர்சோனிக் போர் விமானம் என தெரிவிக்கப்படுகிறது. ராணுவ விமான நிலையத்திலிருந்து பயிற்சிக்காக புறப்பட்ட இந்த விமானம் விபத்தில் சிக்கியதாக ரஷ்ய ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை போர் விமான விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் வகையிலும் அவர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. கட்டடத்தின் மீது விமானம் மோதுவதற்கு முன்னரே அதன் விமானி வெளியேறிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அந்த விமானம் பறக்க தொடங்கிய போது திடீரென அதன் என்ஜினில் தீப்பற்றியதாக அந்த விமான தகவல் தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.